எக்ஸ்ட்ரென்சிக் இன்ட்ரென்சிக்னு 2 டைப் இருக்குது. எக்ஸ்ட்ரென்சிக் வெளியிலேருந்து ட்ரிகர் ஆகிறதுனால. இன்னொன்று இன்ட்ரென்சிக் ஆஸ்மான்னு இருக்குது. இன்ட்ரென்சிக் ஆஸ்மாங்கிறது எமோஷன். அவர் சொல்லுவார், நான் சிரிச்சா வீசிங் வருது, சிரிக்கிறேன் சார் வீசிங் வருது, அழுதா வீசிங் வருது சார், கோவப்பட்டா வீசிங் வருது. எமோஷனல் இன்டியூஸ்ட் ஆர் எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட். நான் ஓடினேன் ஆஸ்மா வருது. குழந்தைங்களுக்கு வந்து ஓடினோடனே ஓடி விளாடும் வந்துட்டு வீசிங்கோடு வரும். ஸோ இன்ட்ரென்சிக் ஆஸ்மா எக்ஸ்ட்ரென்சிக் ஆஸ்மான்னு 2 டைப் இருக்குது. எக்ஸ்டென்ஸுங்கிறது இது மாதிரி நெடி பொடி அதெல்லாம் பண்ணாது. இதுதான் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஆஸ்மா. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து நிறையா அதர் டைப்ஸ்லாம் வந்திருக்கு ஆஸ்மாக்கு. பட் மெயினாக இதான் மெயின் டைப்ஸ் ஆஃப் ஆஸ்மா.